அந்த கவிதை உங்களுக்கு எல்லாம் தெரியாது நிச்சயமா. ஏன்னா காவலர் கண்ணீர் அப்படின்னு ஒரு கவிதை, அது தலைப்பு. ஏன் உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னா, அதை எழுதினவர் டாக்டர் மீனாட்சி சுந்தரம். அதனால அது உங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு அந்த காவலர் கண்ணீரை நான் ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அரசு அதிகாரியாக நாங்கள் இருந்தாலும் நீங்கள் படுகிற துயரங்களை, நான் வந்து மயக்க மருந்து கொடுத்துட்டு நைட்டு 1 மணி 2 மணி போகும்போது லேடி கான்ஸ்டபுள்லாம் ரோட்ல பெட்ரோல்ல நின்றுட்டு இருப்பாங்க, ரொம்ப பாவமா இருக்கும், உட்கார கூட இடம் இருக்காது. அதை பார்த்ததுனால நான் காவலர் கண்ணீர்னு ஒரு கவிதை எழுதினேன். அந்த கண்ணீரை உங்களுக்கு சொல்றதுக்காக, ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க போலீஸ் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொன்னது யாருமே கிடையாதுன்னு சொன்னாங்க. நான் சொல்றேங்க போலீஸ் கஷ்டப்படுறாங்க, அதுல வந்து எந்தவித சந்தேகமும் கிடையாது. இப்ப நான் வந்து அந்த காவலர் கண்ணீர் இப்போ உங்க எஸ்பி சொன்னதையே நான் கவிதையா சொல்றேன், நீங்க வந்து கேட்டு பாருங்க. காவலராய் பணி செய்ய காலமெல்லாம் காத்திருந்தேன், ஏவலராய் பணிபுரிய எல்லளவும் எண்ணமில்லை, பாவலராய் போனாலும் பாட்டாய் படித்திருப்பேன், காவலராய் போனதனால் காலமெல்லாம் வாடி நின்றேன். கண்ணதனை காவல் செய்யும் இன்றியமையா இமையே போல் கண்ணில் நிறுத்தி மக்களையே காத்திட வேணுமென்று சீருடை அணிந்த போது சிந்தையில் வைத்திருந்தேன், முடியாது போன போது சிந்தை நொந்திருந்தேன். தந்தை வைத்த பெயர் சென்றதெங்கே தெரியவில்லை, தாயார் அழைத்த பெயர் போனதெங்கே புரியவில்லை, என்னால் என்னை அழைத்தார். 410 320 என்னால் என்னை அழைத்தார், என் சொல்வேன் வேதனையை, தன்னாலும் தெரியவில்லை சொன்னாலும் புரியவில்லை. நாட்டு வேலை நான் பார்க்க நினைக்கையிலே மாட்டு வேலை பார்க்க வைத்தார் மக்களெல்லாம், ஏட்டு வேலை நான் பார்க்க நினைக்கையிலே என் வீட்டு வேலை பார்ப்பதற்கு முடியலையே. ஆறுதல் சொல்ல ஒரு ஆள் இல்லை, கேட்டாலும் ஆறுதலும் கிடைக்கவில்லை மனித தத்துவங்களிலே. தேர்தல் பணி செய்து நாங்கள் தேம்பி அழுதாலும் தேர்தல் கிடைக்கவில்லை, தேற்ற ஒரு ஆள் இல்லை. வாதிடலாம் என்றாலும் வழியில்லை, காரியங்கள் சாதித்து காட்டுவதற்கு சங்கங்கள் ஏதும் இல்லை. போதி மரத்து புத்தனான பூமியிலே வாழ்ந்தாலும் மிதிக்கின்றார் எங்களையே மீள ஒரு வழி இல்லை. பந்தபாசம் தொலைந்தது பந்தோபஸ்தனும் பெயரிலே, பந்தபாசம் தொலைந்தது பந்தோபஸ்தனும் பெயரிலே, எந்த ஊர் எந்த இடம் இருப்பதுவும் தெரியலே. சொந்தங்கள் மறந்து நாங்கள் செய்யும் சேவையெல்லாம் சொந்தங்களோடு வாழுகின்ற சொகுசான பெயர் வழிக்கே. திருடனுக்கும் காவல், திறமைசாலிக்கும் காவல், பெரும்பதவி வகிப்பார்க்கு பெரும்பாலும் காவல், பொறுப்பின்றி திரிவார்க்கும் பொறுப்பான காவல், கருப்பு கொடி காட்டினாலும் கலக்கமின்றி காவல், நீதிமன்றம் சென்றால் நிச்சயமாய் காவல், அநீதியே உரிவார்க்கும் ஆங்காங்கே காவல், வந்தனை செய்தாலும் காவல், வரிந்து கட்டி எங்களை நிந்தனை செய்தாலும் நிச்சயமாய் காவல், பாவமாய் ஓர் வாழ்க்கை, பரிதாபமாய் குடியிருப்பு, கேவலமாய் பணியிடங்கள், கேலி பேசும் மக்கள், ஆவலாய் கேட்கின்றோம் அன்பான மானுடரே, காவலரை காவல் செய்ய காசினியில் யார் வருவார் என்று முடித்திருந்தேன். அந்த கவிதையை உங்களுக்கு தெரிவித்து என்னை இங்கு அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்து விடுவேன். மிக அழகாக அவருடைய கடினமான நிலைப்பாடை எடுத்துரைத்தீர்கள், நன்றி.